இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா லவ் ஃபெயிலியர். நம்மளை நேசித்தவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற கான்செப்டை வச்சு ஃபீலிங்ஸாக ஒரு கவிதை எழுதியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்னை தேடி அலைந்த கண்கள் என்னை கண்டும் காணாமல் இருப்பதேனோ, எனக்காய் துடித்த இதயம் என்னை மறந்ததேனோ, என் நினைவுகளை சேர்த்து வைத்த மனது நினைத்து பார்க்க மறப்பதேனோ, என்னை கைப்பிடிக்க ஏங்கிய கைகள் கைப்பிடிக்க மறப்பதேனோ, நம் இருவர் பாதையும் ஒன்றாக இருக்காதா என ஏங்கிய கால்கள் தனியாக பாதை தேடுவதேனோ, நான் பேசுவதை ரசித்த காதுகள் இப்போது பேசுவதை கேட்க மறுப்பதேனோ, வாழ்நாள் முழுவதும் கீழே விடாமல் தூக்கிக் கொள்ள ஏங்கிய கைகள் இப்போது தயங்குவதேனோ, என் புன்னகையில் உன் உலகத்தை காணுவதாக கூறிய நீ இந்த உலகத்தில் நான் இருப்பதை மறந்ததேனோ, உன் மடியில் வாழ்நாள் முழுவதும் கவலை மறக்க முடியாதா என ஏங்கிய நீதான் என் கவலையே என உரைப்பதேனோ, பிறந்ததே உன்னை பார்க்கத்தான் என கூறிய நீ ஏன் தான் பார்த்தேனோ என வருந்துவதேனோ, இந்த ஜென்மம் உனக்காகத்தான் என கூறிய நீ ஏன் பிறந்தேனோ என உரைப்பதேனோ. இப்படிக்கு ஜெசிலா சரவணகுமார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து காண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.